என் இனிய தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது உங்கள் வீர தமிழச்சி டிஎன்பிஎஸ்சி சேனல். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனே உங்களுக்கு வரும். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். வாங்க, இன்று வந்து மார்ச் 17க்கான நடப்பு நிகழ்வுகள் பார்க்க போகிறோம். முதல் தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜம்மு காஷ்மீரில் உலகின் உயரமான ரயில்வே பாலம் கட்ட போகிறாங்க. ஓகேவா? அது எந்த ஆற்றின் மேலேன்னு பார்த்தீங்கன்னா, செனாப் அப்படின்ற ஆற்றின் மேலே கட்ட போகிறாங்க. மொத்தம் இதோட பாலத்தோடைய நீளம் பார்த்தீங்கன்னா 1315 மீட்டர் நீளம். அதில் வந்து 17 வந்து இடைவெளி விட்டு கட்ட போகிறாங்க. ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா ஆற்றின் மேலே, அதாவது மொத்த நீளத்தில் ஆற்றின் மேலே மட்டும் எவ்வளோ மீட்டர் கட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 476 மீட்டர் ஆற்றின் மேலே மட்டும் கட்ட போகிறாங்க. சரியா? இது வந்து ஈஃபில் டவரோட உயரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 304 மீட்டர். ஆனால் இந்த உயரமான பாலத்தினுடைய உயரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 359 மீட்டர். அதாவது கடல் மட்டத்திலேருந்து மேலே வரைக்கும் கவுண்ட் பண்ணி பார்த்தோம்னா 359 மீட்டர். இது வந்து ஈஃபில் டவரோடைய உயரத்தை விட உயரமானது அப்படின்னு சொல்லப்படுது. சரியா? இது அதனால தான் இது உயரமான ரயில்வே பாலம் அப்படின்னு சொல்கிற பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. இதை வந்து ரொம்ப பெருமைப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரயில்வே துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பியூஎஸ் கோயல் அவர்கள் ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதோடைய ஆயுள் காலம், இந்த பாலத்தினுடைய ஆயுட்காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 120 வருடங்கள். ஓகேவா? அடுத்து பாருங்கள், இரண்டாவது தகவல், ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுடைய நிரந்தர உறுப்பினர் பதவிக்கு போர்ச்சுகல் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. போர்ச்சுகல் நாட்டில் உள்ளவங்க ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க பாதுகாப்பு கவுன்சிலுக்கு நிரந்தர உறுப்பினருக்கு. சரியா? இதில் பார்த்தீங்கன்னா ஐநா வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1946 தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இதில் மொத்தம் வந்து 15 உறுப்பு நாடுகள் இருக்காங்க. 15 உறுப்பு நாடுகளில் வந்து 5 நாடுகள் வந்து நிரந்தர உறுப்பினர்களாகவும் 10 நாடுகள் வந்து அது நிரந்தரமற்ற உறுப்பினர்களாகவும் இருக்காங்க. அந்த நிரந்தரமற்ற உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா? இதில் வந்து இந்தியா வந்து 2021லேருந்து 22 வரைக்கும் நிரந்தரமற்ற உறுப்பினராக இணைஞ்சிருக்காங்க இதில். சரியா? இது நம்ம ஆல்ரெடி இந்த நியூஸ் வந்து பார்த்துருந்தோம், முன்னாடியே நம்ம பார்த்துருந்தோம். என்னோட வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் ரீகால் பண்ணுறதுக்காக தான் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். சரி, ஐநா பாதுகாப்பு வந்து எப்போ ஆரம்பித்தாங்க? 1946. ஓகே, மொத்தம் வந்து 15 உறுப்பு நாடுகள் இருக்காங்க. இந்த தகவல் பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐபியு அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து இன்டர் பார்லிமெண்ட்ரி யூனியன். அதாவது ஐபியுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச நாடாளுமன்றம் அப்படின்றது தான் ஐபியு. இன்டர் பார்லிமெண்ட்ரி யூனியன் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். இதை எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1988 ஸ்டார்ட் பண்ணாங்க. இது வந்து இந்த சர்வதேச நாடாளுமன்றத்தினுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா துவாரதே பச்சேகோ அப்படின்றவங்க தான் சர்வதேச நாடாளுமன்றத்தினுடைய தலைவராக இருக்கார். அவர் தான் இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த கவுன்சிலை பற்றி பேசுகிறதுக்காக வந்திருக்காரு இந்தியாவுக்கு. ஓகேவா? அதாவது ஐபியுடைய ஸ்லோகன் என்னன்னு பாருங்கள், ஃபார் டெமோக்ரஸி ஃபார் எவ்ரி ஒன். அதாவது குடியரசு என்பது எல்லாருக்கும் பொதுவானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோடைய ஹெட்குவார்ட்டர், அதாவது ஐநாவுடைய ஹெட்குவார்ட்டர் எங்கே இருக்குன்னா ஜெனீவாவில், சுவிட்சர்லாந்தில் இருக்குது. தலைவர் யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா துவாரதே பச்சேகோ அப்படின்றவர். இவர் போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவர். சரி, மூன்றாவது தகவல் போயிடுவோம். கரோனா பாதிப்பின் போதே உலக நாடுகளின் தேவையும் இந்தியா பூர்த்தி செய்தது அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் வந்து எப்போ சொல்லியிருக்காருன்னா, பின்லாந்து நாட்டினுடைய பிரதமர் சானா மிர்லா மெரின் அப்படின்றவங்களோட காணொலி காட்சியின் மூலமாக பேசும்போது சொல்லியிருக்காரு. இது எதுக்கு சொல்லியிருக்காருன்னா, இந்தியா வந்து கொரோனா தடுப்பூசிகளை வந்து நிறையா கண்ட்ரீஸ்க்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்கல்ல, அதெல்லாம் ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இதை சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம இந்த இடத்துல ஃபின்லாந்து அப்படின்றத பார்த்துருக்கோம். அப்படின்றனால ஃபின்லாந்துடைய கேபிட்டல் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஃபின்லாந்துடைய கேபிட்டல் என்னன்னா ஹெல்சின்கி அப்படின்றது தான் கேபிட்டல். அதோடைய பிரதமர் யார்? சானா மிர்லா மெரின் அப்படின்றவங்க தான் அதோடைய பிரதமர். நாலாவது தகவல் பாருங்க, அமெரிக்காவில் வழங்கப்படும் சர்வதேச தைரியமிக்க பெண்களுக்கான விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா இலங்கையினுடைய தமிழ் பெண், இலங்கை நாட்டினுடைய தமிழ் பெண் ஒருத்தருக்கு வழங்கியிருக்காங்க. அவங்க யாருன்னா ரணிதா ஞானராஜா அப்படின்றவங்க தான். இவங்க எதுக்காக இவங்களுக்கு வந்து துணிச்சலான பெண் அப்படின்னு சொல்லி தைரியமிக்க பெண்ணுன்னு சொல்லி விருது வழங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தீவிரவாத தடுப்பு பிரிவின் கீழே வந்து நிறையா பேரை கைது பண்ணியிருக்காங்கல்ல, அதில் வந்து கைது பண்ணவங்களுக்கு வந்து இலவச சட்ட உதவிகளை இவங்க செஞ்சதுனால இவங்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தைரியமிக்க பெண்களுக்கான விருது வந்து அமெரிக்கா வந்து வழங்கியிருக்காங்க. சரியா? அடுத்து ஐந்தாவது தகவல் பாருங்க, காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஏரிக்கரையில் 13வது நூற்றாண்டை சேர்ந்த தெலுங்கு சோழ மன்னருடைய விஜயகண்ட கோபாலருடைய கால கல்வெட்டை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா? அது யாரு? தெலுங்கு சோழ மன்னர் விஜயகண்ட கோபாலர் அப்படின்றவருடைய கால கல்வெட்டு. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா குழலூதும் கர்ணனுடைய சிற்பத்தோட இந்த கல்வெட்டு வந்து காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, இதில் ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்கு அந்த கல்வெட்டில். அது என்ன வாசகம்னு பார்த்தீங்கன்னா,
ஸ்வஸ்தி ஸ்ரீகண்ட கோபால சதுர்வேதி மங்களத்து கண்ட கோபால தடாகம் அப்படின்றதான் அந்த வாசகத்தை இன்னொரு தடவை பார்த்துருவோம். ஸ்வஸ்தி ஸ்ரீகண்ட கோபால சதுர்வேதி மங்களத்து கண்ட கோபால தடாகம் அப்படின்றது தான் அதனுடைய வாசகம். 6வது தகவல் பாருங்க. விஜய் ஹசாரே போட்டியில் 800 ரன்களை எடுத்த முதல் வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிருத்வி ஷா அப்படின்ற இளம் வீரர் தான் இதை எடுத்திருக்காரு. இந்த விஜய் ஹசாரே கிரிக்கெட் போட்டியில் இந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஜெயிச்சிருக்கான்னு பாருங்க. மும்பை அணி தான் ஜெயிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 7வது தகவல். இங்கிலாந்து அணி தற்போது T20யில் அறிமுக வீரராக களமிறங்கிய இஷான் கிஷான் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, ஃபஸ்ட் பிளேஸில் இருக்காரு. அதாவது ஃபஸ்ட்டு இவர் இந்த போட்டியில் தான் களமிறங்கியிருக்காரு. அந்த போட்டியிலே இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா 1/2 சதம் அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முதல் போட்டியிலே 1/2 சதம் அடித்த 2வது வீரர் அப்படின்ற பெருமை இஷான் கிஷானுக்கு கிடச்சிருக்கு. அப்போ ஃபஸ்ட் இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அஜின்கியா ரஹானே அப்படின்ற இந்திய வீரர் தான் இருக்கார். அஜின்கியா ரஹானே அப்படின்றதான் முதல் இடத்துல இருக்கார். இஷான் கிஷான் வந்து 2வது வீரர் அப்படின்ற பெருமை வந்து இவர் கிடச்சிருக்கு. அடுத்து பாருங்க. 8வது தகவல். கருக்கலைப்பு சட்டத்தில் சிறு திருத்தம் செய்ய நாடாளுமன்றம் ஒப்புதல் வழங்கியிருக்கு. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அது என்ன திருத்தம்னா 1970 அதாவது கருவே கலைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தோம் முன்னாடி. 1971 என்ன பண்ணாங்கன்னா மருத்துவ ரீதியாக வந்து கருக்கலைப்பு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சட்டத்தை வந்து இந்தியா கொண்டு வந்துச்சு. அப்போ அந்த கருக்கலைப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 20 வாரம் இருக்கக்கூடிய அந்த கருவை மட்டும் கலைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன சிறு திருத்தம் என்னென்னா 24 வாரங்கள் இருக்கக்கூடிய அந்த கருவை வந்து கலைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த சிறு திருத்தம். சரியா? அடுத்து 9வது தகவல் பாருங்கள். இந்திய கடற்படையில் இணையும் INS துரு அப்படின்ற கப்பல் தான் இணைய போகுது இனிமேல் தான். அது எதுக்காகன்னு பாருங்கள். இந்த INS துருன்றது எதிரி நாட்டு செயற்கைக்கோளை கண்காணிக்கிறதுக்காகவும் அப்புறம் வந்து ஏவுகணை அச்சுறுத்தலை கண்டறிகிறதுக்காகவும் இந்த INS துரு வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து முற்றிலும் உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்டிருக்கு. இது எங்கே கட்டமைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினத்தில் கூடிய அந்த கப்பல் கட்டும் தளத்தில் தான் கட்டமைக்கிறாங்க. இது வந்து பெருங்கடல் கண்காணிப்பு கப்பல் அப்படின்ற பெருமை INS துருவுக்கு கிடச்சிருக்கு. அடுத்தது 10வது தகவல் பாருங்கள். மத்திய உரத்துறை அமைச்சர் இந்தியா செம் 2021 அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை தொடங்கி வச்சிருக்காரு. மத்திய உரத்துறை அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சதானந்த கவுடா அப்படின்றவர் மார்ச் 16 தான் இந்த இந்தியா செம் 2021 தொடங்கி வச்சிருக்காரு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசிய பசிபிக் கூடிய மாகாணங்களில் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. இப்போ நடக்க போகிறது வந்து எத்தனையாவது அதாவது இந்தியா செம்னு பார்த்தீங்கன்னா 11வது இந்தியா செம். சரியா? அடுத்து இதோடைய தீம் என்னன்னு பாருங்கள். இந்தியா குளோபல் மேனுஃபேக்சரிங் ஹப் ஃபார் கெமிக்கல்ஸ் அண்ட் பெட்ரோகெமிக்கல்ஸ் அப்படின்றது தான் இன்றைக்கான கருப்பொருள். சரியா? இதோடைய ஹெட் குவார்ட்டர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியில் இருக்குது. 1991 இந்த வந்து உரத்துறை வந்து இதை வந்து இந்தியா செம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க? 1991 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து எத்தனாவது இந்தியா செம்னு பார்த்தீங்கன்னா 11வது இந்தியா செம். சரியா? அடுத்து 11வது தகவல் பாருங்கள். இந்தியா மாலத்தீவிற்கு இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கு என்ன புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகாரங்கள் இது ரெண்டுக்கும் இடையில இந்த 2 நாடுகளுமே இது எல்லாத்தையும் பகிர்ந்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் தான் இது. 2020 நவம்பர் மாதத்திலே இந்த ஒப்பந்தம் வந்து கையெழுத்து ஆகிறதுக்கு பேசப்பட்டுருச்சு. சரியா? இப்போ மாலத்தீவு அப்படின்ற ஒரு கண்ட்ரி நம்ம இந்த இடத்துல பார்த்ததுனால அதோடைய தகவலை எக்ஸ்ட்ரா நம்ம பார்த்துடணும். ஜனாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் முகமது சோலிஹ் அப்படின்றவர் தான். இதோடைய ஹெட் குவார்ட்டர் மாலே அப்படின்றது. இதோடைய நாணயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாலத்தீவு ருப்பியா அப்படின்றது தான் இதோடைய நாணயம். சரிங்களா? அடுத்து பாருங்கள். 12வது தகவல். தேசிய தடகள போட்டியில் தமிழகத்தின் தனலட்சுமி தங்கம் வென்றார். தங்கம் வந்து இவங்க ஜெயிச்சிருக்காங்க. 100 மீட்டர் பந்தயத்தில் வந்து இவங்க பஞ்சாப் மாநிலத்தில் நடந்துச்சு. இந்த பந்தயம் பஞ்சாப் மாநிலத்தினுடைய பாட்டியாலாவில் 24வது ஃபெடரேஷன் கோப்பை சீனியரில் தான் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க இந்த கோப்பையை வந்து ஜெயிச்சிருக்காங்க. எத்தனை வினாடியில் ஓடிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 11.39 வினாடியில் 100 மீட்டரை இவங்க கடந்திருக்காங்க. சரியா? அடுத்து வந்து செகண்ட் பிளேஸ் தேர்ட் பிளேஸ்லாம் யாருன்னு பார்த்துடலாம். தேர்ட் பிளேஸ் மட்டும் பார்த்துறோம். அர்ச்சனா சுசீந்திரன் அப்படின்றவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா 11.76 வினாடியில் ஓடி தேர்ட் பிளேஸை வந்து இவங்க ஜெயிச்சிருக்காங்க. சரியா? அடுத்து 13வது தகவல் பாருங்கள். டோக்கியோ ஒலிம்பிற்கு தகுதி பெற்ற நீளம் தாண்டுதல் வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முரளி ஸ்ரீசங்கர் அப்படின்றவர். இவர் வந்து கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர். சரியா? இது வந்து சீனியர் நேஷனல் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் ஃபெடரேஷன் அப்படின்ற ஒரு அமைப்பால் நடத்தப்படுது.
இதில் வந்து ஃபஸ்ட்டு இவர் வந்து பங்கேற்றிருக்காரு. இது வந்து 8.26 மீட்டர் வந்து நீளம் வந்து இவர் தாண்டியிருக்கார் ஃபஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா 8.20 மீட்டர் நீளத்தை தாண்டி இந்த சாதனையை இவர் முறியடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. கேரள தடகள வீரர் வந்து இன்னொரு வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது அனீஸ் அப்படின்றவர் 8 மீட்டர் தாண்டி 2ஆம் இடத்தையும், கர்நாடக தடகள வீரர் லோகேஷ் அப்படின்றவர் 7.60 மீட்டர் தாண்டி வந்து 3ஆம் இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. இதில் முகமது அனீஸ் வந்து வெள்ளிப் பதக்கத்தையும் லோகேஷ் வந்து வெண்கல பதக்கத்தையும் ஜெயிச்சிருக்காங்க. இன்றைக்கான தகவல் அவ்வளோதான். இன்றைக்கான கேள்விக்கு வந்து போயிடலாம். உயரமான ரயில்வே பாலம் எந்த ஆற்றின் மேல் கட்டப்பட உள்ளது? உயரமான ரயில்வே பாலம் எந்த ஆற்றின் மேல் கட்டப்பட உள்ளது? ஓகேவா, ஃபஸ்ட்டு கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்னன்னா அமெரிக்காவால் வழங்கப்படும் சர்வதேச தைரியமிக்க பெண்களுக்கான விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? அமெரிக்காவால் வழங்கப்படும் சர்வதேச தைரியமிக்க பெண்களுக்கான விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்றது ரெண்டாவது கேள்வி. அடுத்து பாருங்க, மூன்றாவது கேள்வி என்னன்னா நாடாளுமன்றத்தால் அந்த கருக்கலைப்பு சிறு திருத்தம் செய்யப்பட்டிருந்துச்சுல்ல, அது என்ன திருத்தம்? நாடாளுமன்றத்தால் கருக்கலைப்பிற்கு சிறு திருத்தம் செய்யப்பட்டுள்ளது, அது என்ன திருத்தம்? சரியா, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய் பாய். உங்கள்